அண்ட் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சீஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கார்லிக் தோசை வாங்கியிருக்கேன், இங்கே பாருங்களேன். அப்படியே அந்த கார்லிக்லாம் உள்ளே போட்டு நல்லா அது மேலே தேய்ச்சி தராங்க. கேண்டில் ஃபயர் தோசை வாங்கியிருக்கேன், இங்கே பாருங்கள். பொடியை வந்து நல்லா தூவி ஸோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க கோவிலம்பாக்கம் பிரியாணி ஷாப்பில் ஃபன் பண்ணியிருப்பான், அவன் தான் இவன். ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா வந்து திருவான்மியூரில் வந்து த ஃபுட் ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்குது. ஸோ பீச்சுக்கிட்டேயே வந்து ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான கடை, தோசை கடை ஒன்று இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். அண்ட் அங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னால் ஃபயர் தோசைலாம் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணிலாம் கொடுக்குறாங்க. வாங்க அதெல்லாம் போயிட்டு எப்படி இருக்குது நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு சொல்கிறேன். வாங்க போகலாம். ஸோ இப்போ நம்ம என்ன கடையில் ட்ரை பண்ண போகிறோம்னா அது சாய் கொழுக்கட்டை கடையில் தான் ட்ரை பண்ண போகிறோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா அது RTO ஃபுட் ஸ்ட்ரீட் தான். இது வந்து திருவான்மியூரில் இருக்குது. அண்ட் லொக்கேஷனை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன். வாங்க இப்போ போயிட்டு நம்ம வந்து அந்த கடையில் வந்து தோசை ஆர்டர் பண்ணி எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, ஃபைனலாக வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன வாங்கியிருக்கோம்னா வந்து இவங்ககிட்ட சீஸ் ஆனியன் தோசை, பொடி தோசை தான் வாங்கியிருக்கோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சீஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே சரியாக டெம்டிங்காக இருக்குது. வேறு இது எப்படி இருக்குன்னு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்துக்கலாம். பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ சீஸ் அப்படியே வருது. ஓஹா, இங்கே இந்த சீஸ் தோசை பிடுங்கிறதுக்காகவே ஒருத்தன் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க என்கிட்ட. ஸோ அவனை யாருன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு நடுவில் பாருங்க. அந்த சீஸோட வாசம் செம்ம டெம்டிங்காக இருக்குது. அடுத்த வாய் சாப்பிடணுன்றதே ஒரு ஃபீல் வருது. நல்ல சீஸ் லவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இன்றைக்கி ஆல்ரெடி 11 o'clock வந்து ஒரு பர்கர் ஷாப் தான் எடுத்து வந்தோம். அதுவும் ஃபுல்லாக சீஸு, இதுவும் ஃபுல்லாகவே சீஸ். எக்கச்சக்கமான சீஸை துருவி போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்கள். அண்ட் சாப்பிடும் போதே அந்த ஹோம்லி ஃபீல் இருக்குல்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து இவங்ககிட்ட நாங்கள் வந்து ஆர்கானிக் தோசைஸில் வந்து இவங்ககிட்ட கார்லிக் தோசை வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்களேன். அப்படியே அந்த கார்லிக்லாம் உள்ளே போட்டு நல்லா அது மேலே தேய்ச்சி தராங்க. அண்ட் மெல்லிசான தோசை, வீட்டில் சொல்கிற மாதிரியே இருக்குது தோசையும். ஸோ இதுக்கும் சாம்பார் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஓ வா, செம்ம மெல்லிசாவே இருக்குது பாருங்க. ஐயோ வா, செம்ம சாஃப்டாகவும் இருக்குது. ஒரு ஆவரேஜான தோசை தான் கார்லிக் தோசை. அந்த மசாலா வந்து பெருசாக எடுக்கல அதில். அண்ட் இது கூட வந்து நம்ம இப்போ சட்னி எதனா வச்சு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எடுக்குதான்னு. இவங்ககிட்ட சட்னி வேறு லெவலில் இருக்குது. அண்ட் கார்லிக் தோசை வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அட்லாஸ்ட் ஃபைனலாக வந்து நம்ம இவங்ககிட்ட வந்து கேண்டில் ஃபயர் தோசை வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள். ஸோ நம்ம வந்து இப்போ அந்த தோசை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் அதை ப்ரிப்பேர் பண்ணும்போதே பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வந்து பன்னீர்லாம் போட்டு நம்மளுக்கு வந்து செம்மையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சீஸை நல்லா துருவி போட்டு அள்ளி போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த சீஸ் வித் பன்னீரோடு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். தரமாக இருக்குது இந்த பன்னீர். இப்போ அல்டிமேட்டாக இருக்குது. அந்த சீஸோட ஃப்ளேவரோடு சாப்பிடும் போது சும்மா இந்த மாதிரி ஃபீல். இந்த சைடில் ஃபுல்லாக பீச்சு,
ஸோ அந்த வியூவிலேருந்து சாப்பிடும்போது சில்லுன்னு ஒரு காற்றுல வந்து சாப்பிடும் போதே அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ எங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் மொத்தம் இந்த தோசைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இவங்ககிட்ட கீ பொடி இட்லி வாங்கியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பொடியை வந்து நல்லா தூவி ஸோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 18 பீசஸ் ஆஃப் மினி இட்லி இருக்கும். ஸோ எப்படி இருக்கும் ட்ரை பண்ணலாம். ஹோம்மேட் பொடி. ஸோ ஃப்ளேவர் செம்மையாக தெரியுது சாப்பிடும்போது. மச்சான் இதை பொடி நீ ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாரு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க இவனை கோவிலம்பாக்கம் பிரியாணி ஷாப்பில் ஃபன் பண்ணியிருப்பான், அவன் தான் இவன். ஸோ இங்கே தான் நான் சாப்பிட்டு முடிச்சு மீட் பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஃபலூடா அண்ட் பாப்கார்ன்லாம் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். நான் காமிக்கிறேன். ஸோ ஓகே, ஃபைனலாக வந்து நாங்கள் இந்த சாய் கொல்கட்டையில் வந்து தோசை வெரைட்டிஸ் அண்ட் இட்லி வெரைட்டிஸ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ எல்லாமே டாப்பு டக்கராக இருந்தது. எல்லாமே வந்து ஒரு ஹோம்லி ஸ்டைல் ஃபுட்டாக வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ சாப்பிட்டதே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அண்ட் இதோட காஸ்ட் எல்லாமே வந்து செம்ம சீப் தான். 60, 70, 80. அந்த கேண்டில் லைட் அந்த ஃபயர் தோசை சொன்னால அது மட்டும் 130 ருபீஸு. ஸோ லிட்டில் பிட் காஸ்ட்லி அப்படின்னா கூட ஸோ ஒரு வாட்டி வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் இட். See you guys in another great video. Until then, bye bye from Mickey. Please do like, share, comment. மறக்காம RTO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை வந்துருச்சா. பாய் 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 பாய்.